இந்த மாதிரி கேமிங் பிசி எப்படி பில்ட் பண்ணலாம்னு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நாங்கள் பில்ட் பண்ண போகிற பிசி Ryzen 7. இந்த பிசிக்கு யூஸ் பண்ண போகிற காம்பனன்ட் AMD Ryzen 7 5700G ஜிகாபைட்டில் B550 மதர் போர்ட், க்ரூஷியலில் 16 GB RAM, டீப் கூல் AG400 கூலர், தெர்மல் பேஸ்ட், ஸ்டோரேஜ் NVMe 1TB, SMPSல 550 வாட்ஸ், கோகோ ஸ்போர்ட்ஸில் ஸ்டாக்ஸ் Z லெவல் கேபினெட், ஆன்டி ஸ்போர்ட்டில் கேமிங் கீபோர்ட் அண்ட் மவுஸ், ஜோட்டாக்கில் NVIDIA 3050 RTX கார்டு DDR6 வேரியண்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி பிசி பில்டு உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த பிசி பில்டு என்ன